இது உண்மை, பொறுமை மற்றும் எல்லாவற்றையும் மாற்றிய ஒரு மந்திரப் பறவையின் கதை. நெடுநாளுக்கு முன்பு ஒரு பிரம்மாண்டமான ராஜ்யத்தில் ஒரு நல்ல மனம் கொண்ட ராஜா வாழ்ந்து வந்தான். அவருக்கு 3 குழந்தைகள், 2 மகன்கள் மற்றும் ஒரு மகள். அவர் தனது குழந்தைகளை மிகவும் நேசித்தார். ஆனால் அரண்மனையில் இருந்த சில பொறாமை கொண்டவர்கள் அவரது காதில் பொய்யான கதைகளை சொன்னார்கள். ஒரு இரவு அவர்கள் கூறினார்கள், உங்கள் குழந்தைகள் அரச சிங்காசனத்திற்கு தகுதியற்றவர்கள். குழப்பத்திலும் கோபத்திலும் ராஜா ஒரு தவறான முடிவை எடுத்தான். குழந்தைகளை ரகசியமாக தொலைவில் அனுப்ப உத்தரவிட்டான். ஆனால் விதி மனிதர்களை விட கருணையுடன் இருந்தது. அன்பில் வளர்ந்தவர்கள் ஒரு கருணைமிகு தோட்டக்காரர் அந்த குழந்தைகளை கண்டுபிடித்து தன் சொந்த குழந்தைகளைப் போல வளர்த்தார். அவர்கள் துணிவானவர்களாகவும் அன்பானவர்களாகவும் அறிவாளிகளாகவும் வளர்ந்தார்கள். தாங்கள் அரச குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் என்பதை அறியாமலேயே. பல ஆண்டுகள் கழித்து அவர்கள் 3 மந்திர அதிசயங்களைப் பற்றி பயணிகளிடம் கேட்டார்கள். பேசும் பறவை, பாடும் மரம், தங்க நீர். இந்த 3ம் வீட்டிற்கு உண்மை, மகிழ்ச்சி, நீதி ஆகியவற்றை கொண்டு வரும் என்று கூறப்பட்டது. அபாயமான பயணம். முதலில் 2 சகோதரர்கள் அவற்றை கண்டுபிடிக்க புறப்பட்டார்கள். ஆனால் வழியில் கூறப்பட்ட எச்சரிக்கைகளை அவமதித்ததால் அவர்கள் கல்லாக மாறினார்கள். பின்னர் இளைய சகோதரி தனியாக புறப்பட்டாள். அவள் கவனமாக கேட்டாள், பொறுமையாக காத்திருந்தாள், அனைவரிடமும் அன்பாக நடந்தாள். இறுதியில் வானவில் நிறத்தில் ஒளிரும் பேசும் பறவையை அவள் அடைந்தாள். பறவை பேசுகிறது. அந்த பறவை மெதுவாகச் சொன்னது, உன் இதயம் தூய்மையானது, நான் உனக்கு உதவுவேன். அதன் வழிகாட்டுதலுடன் அவள் தனது சகோதரர்களை கல்லிலிருந்து மீட்டாள். பாடும் மரத்தையும் தங்க நீரையும் கண்டுபிடித்தாள். அவர்கள் அனைவரும் சேர்ந்து வீடு திரும்பினர். உண்மை வெளிப்படுகிறது. பேசும் பறவை ராஜாவுக்கு முன் கொண்டுவரப்பட்டது. அது கடந்த காலத்தில் நடந்த உண்மைகளை வெளிப்படுத்தியது. பொய்கள் அனைத்தும் வெளிச்சத்திற்கு வந்தன. வருத்தத்தில் ஆழ்ந்த ராஜா கண்ணீர் மல்க தனது குழந்தைகளை அணைத்துக் கொண்டு சொன்னான், உண்மை சில நேரம் உறங்கலாம், ஆனால் அது ஒருபோதும் இறக்காது. அந்த நாளிலிருந்து குடும்பம் அமைதியுடன் ஒன்றாக வாழ்ந்தது. பேசும் பறவை என்றென்றும் உண்மையின் பாடலை பாடியது. உண்மை எப்போதும் தன் குரலை கண்டுபிடிக்கும்.